யோ குரங்கு பண்ணையில இருந்து ஓடுதியா? பண்ணைக்குள்ள அதுக்கு என்னடி வேலை? கொய்யா பழம் பறிக்க வந்திருக்கோம். யோ கொய்யா மரம் அங்க இருக்கு, குரங்கு இங்க இருக்கு. சரி விடு, தெரியாம வந்திருக்கோம். தெரியாம வந்தது எதுக்கே முட்டையை தூக்குது? முட்டைய தூக்குதா? குரங்கு சைவண்டி. எவன்டா சொன்னது குரங்கு சைவனு? போன வாரம் என் புள்ளையோட புடிச்சது, இந்த வாரம் முட்டையை தின்னுட்டு போகுது. அவ்வளோ பசிலியா இருக்கு. டேய் ஓடி போய் குரங்கு அரட்டுங்கடா.